நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை டேனிஸ் பண்டிகை வந்திருக்கோம். டேனிஸ் பண்டிகை ஏற்ற இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பேர் அருங்காட்சியகம் தான் இது. வேறு என்ன பார்த்தீங்கன்னா 1987 எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸாக இருக்குது. அதிகமாக எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ இதை இந்த வருஷம் லோக்கலாக இருக்கிறனால இதை பெருசாக பார்த்ததே கிடையாது. இப்போ அதிகமான இப்போ தான் வந்துருங்க. பார்த்தா நம்ம அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோலாம் பார்த்தாலே தெரியும். நீங்கள் பாருங்கள், என்னோட ஃபோட்டோலாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். வேலைக்கிட்டே இருக்கு. இத்தனை வருஷத்தில் நீங்கள் வந்திருக்கேன். நான் எவ்வளோதெல்லாம் இந்த ஃபோட்டோலாம் பார்த்துக்கிட்டு இது உள்ளே வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே வந்திருக்கேன். நீங்களும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணும். நீங்கள் வெளியிடத்தில் வந்து பாருங்கள். கரங்கம்பாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பார்த்தா தெரியும், நல்லா நீட் அண்ட் க்ளீனாக யூஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா இதில் லவர்ஸ் மட்டும் வராமல் இருந்தாங்கன்னா இந்த இடம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். அதை பிரச்சனை நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சேனியர்கள் வந்து காலத்து அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க வந்து நம்மளை எப்படி வந்து அறிமுகம் செஞ்சாங்க. அதை வந்து போனோம் நிறையா வச்சுருக்கு. அந்த காலத்தில் வந்தது கீழே உள்ள வீடியோ காட்டுறதுனால அதில் அதிகமாக யூஸ் பண்ண பொருளாக இருக்காது.